ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல சிக்கன் கிரேவி செய்ய போறேன். ஒரு 1/2 கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்துடலாம். நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். 2 தக்காளி பழம் இதோட சேர்த்துடலாம். பேஸ்டா அரைச்சிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கடல் பாசி, கொஞ்சம் பெருச்சீரகம், 2 வெங்காயம், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் போடுறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், கறியை போட்டுடலாம். 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சு வச்ச பேஸ்ட்டை இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிச்சு வந்துருச்சு. 1 கப்பு தண்ணி சேர்க்கிறேன். கொஞ்சம் மூடி வச்சு 15 நிமிஷம் வேக விட்டுடலாம். அது இடையில திறந்து பார்த்து கிளறி விடணும். 3 டீஸ்பூன் தயிர் சேர்க்கிறேன். இப்ப நம்ம திறந்து பார்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமா இதுல சேர்த்து விட்டுடலாம். 1 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே நம்ம இறக்கிடலாம். நீங்களே வீட்டுல ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. காட் பிளஸ் யூ.